கிறிஸ்துவில் பிரியமான சகோதரிகளே, சகோதரர்களே, அனைத்து மறைபரப்பு நாடுகளினுடைய பாதுகாவலர், இந்திய தேசத்தினுடைய பாதுகாவலர் புனித பிரான்சிஸ் சவேரியாருடைய திருத்தலத்திற்கு நாம் வந்திருப்பதிலே மிக்க மகிழ்ச்சி கொள்கிறோம். ஆண்டவருடைய அருளையும் நாம் பெற்றுக்கொண்டிருக்கிறோம். உலகம் முழுவதும் ஒருவன் தனதாக்கி கொண்டாலும் தன் ஆன்மாவை இழந்தால் அதனால் வரும் பலன் என்ன என்ற வார்த்தைகள், அந்த வார்த்தைகளை, இறை வார்த்தைகளை புனித பிரான்சிஸ் சவேரியார் தன்னுடைய வாழ்வாக மாற்றியதனால் உயர்ந்த பிரபல குடும்பத்திலேயே பிறந்து அரசருக்கு மிகவும் நெருக்கமாக வாழ்ந்த, செல்வந்தங்கள் நிறைந்த அந்த குடும்பத்திலே வாழ்ந்த புனித பிரான்சிஸ் சவேரியார் இளம் வயதிலே பாரிஸ் நகருக்கு சென்று பல்கலைக்கழகத்திலே சிறப்பாக படித்து நன்றாக பேராசிரியராக மாறுகிறார். அந்த பேராசிரியராக இருக்கும் பொழுதே அவருக்கு இருக்கக்கூடிய நண்பரும் புனித பிரான்சிஸ், புனித லயோலாவும், இக்னேஷியஸ் லயோலாவுமாக உள்ள தொடர்பிலேயே அவர் மீண்டுமாக இயேசு கிறிஸ்துவை ஆழமாக தெரிந்து கொள்கிறார். இந்த தெரிதல் தான் புனித பிரான்சிஸ் சவேரியாரை தன்னை முழுவதுமாக ஒப்புக்கொடுக்க ஆண்டவருக்கு தன்னை கையளிக்கிறார். அவ்வாறாக மொழி, இடம், கலாச்சாரம் தெரியாமல் பல்வேறு நாடுகளை கடந்து இந்தியாவுக்கு வருகிறார். நாம் இந்த உண்மைகளை அறிந்திருக்கிறோம். முதல் வாசகத்திலே நாம் வாசிக்க கேட்டோம், ஆண்டவர் எல்லா காரியங்களையும் வழி நடத்துவார் என்று, பாம்பின் தொல்லையை அதை அடக்கி வைப்பார் என்று, தீமையை கட்டுப்படுத்துவார் என்றெல்லாம் வாசிக்க கேட்டோமே. பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்வையும் ஆண்டவர் பாதுகாப்பாரே, நம்முடைய வாழ்வையும் ஆண்டவர் தீமைகளிலிருந்து விலக்கி வைப்பாரே. இந்த புனித தலத்திலே நம்மை புதுப்பித்துக் கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பை நாம் பெற்றுக் கொண்டிருக்கிறோம். நல்ல பாவ சங்கீர்த்தனம் செய்து கொண்டு நம்முடைய ஊர்களுக்கும் குடும்பத்திற்கும் மீண்டுமாக அன்பு செய்ய, குடும்பமாக வாழ இந்த ஒரு இடம் நம்மை புனிதமாக்கக்கூடிய இடமாக இருக்க வேண்டும். புனித சவேரியா அவர் இந்தியாவுக்கு வந்து பல ஆண்டுகளுக்கு பிறகு, சில ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு கடிதம் எழுதுகிறார். இக்னேஷியஸ் லயோலாவுக்கு ஒரு கடிதம் எழுதுகிறார். அந்த கடிதத்திலே அவர் குறிப்பிடக்கூடுகிறது, நான் இப்பொழுது கடவுளை சார்ந்தவராக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். திருமுழுக்கு கொடுத்து கொடுத்து என்னுடைய கைகளெல்லாம் மிகவும் களைப்பாகிவிட்டது. என்னுடைய தேவைகளை சந்திக்க நான் கடவுளை மட்டுமே நம்பியிருக்கிறேன் என்ற வார்த்தைகளை அவர் ஒரு கடிதமாக எழுதி தன்னுடைய சபையினுடைய தலைவருக்கு அனுப்பி வைக்கிறார். உலகமெங்கும் சென்று படைப்புக்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள் என்ற வார்த்தைகளினால் உந்தப்பட்ட புனித பிரான்சிஸ் சவேரியார் உலகமெல்லாம் தனதாக்கி கொண்டாலும் தன் ஆன்மாவை இழந்தால் அதனால் வரும் பலன் என்ன என்பதை உணர்ந்ததனாலோ என்னவோ தன்னை செல்வங்களை துறந்தவராக, கடவுளையே நான் சார்ந்திருக்கிறேன், எனக்கு வேறு எதுவுமே இல்லை என்ற எண்ணத்திலேயே எழுதுகிறார். பிரியமானவர்களே, நாமும் சில நேரங்களிலே நம்முடைய குடும்பங்களை வெறுப்புகளாகவோ அல்லது சொத்திற்காக தன்னுடைய உறவுகளை மதிக்காமல் இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் வரலாம். நினைத்துக் கொள்ளுங்கள், இவை எதுவுமே நிலைத்து நிற்காது. உறவுகள் மட்டும்தான் நிலைத்து நிற்கும், அன்பு மட்டும்தான் நிலைத்து நிற்கும். ஆனால் இந்த அன்பிலேயே நாம் ஊன்றி வாழ வேண்டும் என்றால் பல்வேறு தியாகங்களையும் செய்து கொள்ள வேண்டும். ஆனால் இந்த தியாகத்திற்கு ஆண்டவர் பதில் கொடுப்பார், கைமாறு கொடுப்பவர் ஆண்டவர். நாம் இன்று பார்த்து கொண்டு வந்திருக்கிறோம். புனித பிரான்சிஸ் சவேரியா அவர் திருவுடலை நாம் பார்க்கும் பொழுது என்ன தோன்றிவிட்டது? நாம் இறந்தாலும் நமக்கு ஒரு வாழ்வு இருக்கிறது. புனித பிரான்சிஸ் சவேரியாருடைய உடலை, திருவுடலை பார்க்கும் பொழுது நமக்கு ஒரு உற்சாகம் வருகிறதே. நாமும் இந்த உலகத்திலே வாழும் பொழுது ஒரு புனிதனாக இருக்க வேண்டும். பாவங்கள் மறந்தவராக, புனிதர்களாக,
குடும்பங்களை அன்பு செய்பவர்களாக, நிலைத்திருக்கக்கூடிய மனப்பான்மையை பெற்றுக்கொண்டு குடும்பத்திலே சமாதானமும் அன்பும் கனிவும் நிறைந்தவர்களாக இருக்க வேண்டும் என்றல்லவா இந்த திருவுடல் நமக்கு சொல்லக்கூடிய செய்திகள். அன்புக்குரிய சகோதரிகளே, சகோதரர்களே, நாம் எத்தனை ஆண்டுகள் வாழ்ந்தாலும் சரி, என்ன செல்வங்கள் பெற்றாலும் சரி, உண்மையான சமாதானத்தோடு நல்ல உறவோடு நல்ல குடும்பத்தோடு வாழவில்லை என்றால் எல்லாம் எதற்காக? கிறிஸ்துவனுடைய மதிப்பையும் நான் பெற்றுக்கொள்ளவில்லை, குடும்பத்திலும் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வாழவில்லை. அப்படி என்றால் இறைவார்த்தை என்னுள்ளே எதுவுமே இல்லையே. எனக்கு பிடித்த இறைவார்த்தை என்ன என்று உங்களிடம் கேட்டால் என்ன வார்த்தை உங்களை உந்தி தள்ளுகிறது? புனித அந்தோனி மரியா கிளாரட் அழகாக சொல்வார், கிறிஸ்துவின் அன்பு என்னை உந்தி தள்ளுகிறது என்று. நம்மை உந்தி தள்ளுவது என்ன? நம்முடைய செல்வங்களா, நம்முடைய பட்டங்களா, அல்லது நம்முடைய பதவிகளா? எது நம்மை உந்தி தள்ளுகிறது ஆண்டவரிடமிருந்து? அன்புக்குரியவர்களே, உறவுகளும் அன்பு மட்டும்தான் நிலைத்து நிற்கும், மீது எல்லாம் மாயாக மறந்து போய்விடும். ஆனாலும் அன்புக்குரியவர்களே, இந்த உறவுகளை வைத்து நாம் அன்போடு வாழ்ந்தால் மட்டும்தான் நாமும் ஒரு நாள் ஆண்டவரை சந்திப்போம். நாமும் ஒரு நாள் இந்த புனித பிரான்சிஸ் சவேரியாரை போல நம்முடைய உடல் இறந்து அளந்து உயிர்த்தெழும் பொழுது அவரை போல நிமிர்ந்து நிற்கக்கூடிய பாக்கியம் பெறுவோம். ஆண்டவர் இந்த நற்செய்தியில் ஒரு வார்த்தை சொல்கிறார், எல்லாம் அழிந்து போகும், ஆனால் வானமும் அழிந்து போகும், விண்ணும் மண்ணும் ஒழிந்து போகும், ஆனால் என் வார்த்தைகள் ஒழிந்து போகாது. காரணம் என்ன? கிறிஸ்துவனுடைய வார்த்தைகள் அழிந்து போகாது. 2000 வருடங்களுக்கு முன்பாக சொல்லப்பட்ட வார்த்தைகள் இன்றும் நிலைத்து நிற்கிறது. அப்படி மட்டும் புரிந்து கொள்ளக்கூடாது. அந்த வார்த்தைகளை சொன்ன கடவுள் உயிருள்ள கடவுள். அந்த வார்த்தைகளை சொன்ன கடவுள் இறப்பதில்லை, உயிர்த்த ஆண்டவர். அவர் என்றும் நிலைத்திருக்கிறார். எனவே அவர் கொடுக்கக்கூடிய வாக்குறுதிகளும் நிலைத்து நிற்கும். நமக்கு வாக்குறுதி கொடுத்த ஆண்டவர் உயிருள்ள ஆண்டவர். எனவே அவருடைய வார்த்தைகளும் நிலைத்து நிற்கும். பிரியமான சகோதரிகளே, சகோதரர்களே, அந்த ஆண்டவருடைய வார்த்தைகளை நம்பி, அந்த ஆண்டவருடைய வார்த்தைகளை நம்பி நம் வாழ்வை, நம்முடைய குடும்பங்களை, நம்முடைய உறவுகளை, நம்முடைய பங்குகளை மீண்டுமாக அன்பினால் இணைக்கப்பட்ட குடும்பமாக உருவாக்குவோம். அமைதி நிறைந்த குடும்பமாக உருவாக்குவோம். நாமும் கிறிஸ்துவுக்கு சாட்சி பகரக்கூடிய குடும்பமாக வாழ நாம் தொடர்ந்து ஜெபிப்போம். இந்த புனித ஸ்தலத்திலிருந்து நாம் செல்லும் பொழுது ஒரு உறுதியான முடிவெடுத்து செல்வோம். என் அன்பு தெய்வமே, புனித பிரான்சிஸ் சவேரியார் உன் மீது நம்பிக்கை கொண்டு அவருடைய நாடையும் துறந்து இங்கே வந்து எங்களுக்காக பரிந்து பேசினாரே, எங்களுக்கு நற்செய்தி கொடுத்தாரே. நாங்களும் இந்த புனித ஸ்தலத்திலிருந்து செல்லும் பொழுது உம்முடைய அன்பை ஏற்றுக்கொண்டவர்களாக, நாங்கள் உங்களுடைய அன்பை முழுவதுமாக பகிர்ந்து கொள்ளக்கூடியவர்களாக, உம் அன்பிலே வாழக்கூடியவர்களாக வாழக்கூடிய பாக்கியத்தை பெற வேண்டும் என்று ஜெபிப்போம். அவருடைய வார்த்தைகள் ஒளிந்து போவதில்லை சகோதர சகோதரிகளே. அவருடைய வார்த்தைகள் ஒரு நாளும் ஒளிந்து போவதில்லை. அவருடைய வாக்குறுதிகளும் ஒளிந்து போவதில்லை. அவருடைய வாக்குறுதிகளில் நிலைத்து நிற்பவர், நம்பிக்கையோடு நிற்பவர். ஒரு நாள் நாமும் புனித பிரான்சிஸ் சவேரியாரை போல ஒரு நாள் உயிர் தெழுவோம். நம்முடைய உடலும் தூய உடலாக ஒரு நாள் மாறும். மாற்றக்கூடியவர் ஆண்டவர், சொன்னவர் ஆண்டவர். அவரிலே நம்பிக்கை கொண்டு நாம் தொடர்ந்து ஜெபிப்போம். நம்முடைய எல்லா வகையான தேவைகளையும் இந்த பீடத்திலே ஒப்பு கொடுத்து ஆண்டவரிடம் காணிக்கையாக கொடுப்போம். நம்முடைய மனதையும் சேர்த்தே கொடுப்போம். ஆமென்.